குட் ஈவினிங். ரொம்ப நாள் கழிச்சு நான் வீடியோ போடுறேன். என்ன ஆச்சுன்னா, இப்போ ரொம்ப நாளாக வந்து பசங்க டியூஷன் எக்ஸாம்ஸ் அதனால இருந்ததுனால எதுவுமே நான் வீடியோஸ் எதுவும் போடல. ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ மே மந்தில் லீவு எனக்கே போர் அடிக்குது, அதனால் வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் எதுக்காக மெயினாக வீடியோ போடுறேன்னா, அந்த மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது, மெட்ரோ ட்ரெயின் இருக்குல்ல, அதில் நடக்கிற அலப்பறைகள், இந்த பெண்களோட அலப்பறைகளுக்காக தான் போடுறேன். என்னென்னா, நேற்று நான் வந்து பாரிஸ்லேருந்து இங்கே வந்துட்டுருந்தேன் அண்ணாநகருக்கு. ஸோ வந்துட்டுருக்கும் போது பார்த்தோன்னா, லேடிஸ் ஸ்பெஷல் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் இருக்குல்ல, நார்மலாகவே எல்லா இடத்துலையுமே லேடிஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் தராங்க. லேடிஸு பஸ்ஸு, லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் தனியாக, லேடிஸ்க்கு தனியாக காலியாக அப்படியே அவங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக கொடுக்குறாங்களே, அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாமல, யாராவது யூட்டிலைஸ் பண்ணுறாங்களா? காலியாக இருக்குது, லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் நல்லா காலியாக இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு அந்த சைடு இருக்கவங்க எல்லாம் பாவம் ஜென்ஸ் எல்லாருமே நின்றுட்டுருக்காங்க, லேடிஸோடும் அங்கே உட்காந்துட்ருக்காங்க. எதுக்கு அங்கே உட்காந்துட்ருக்கணும்? வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் காலியாக தானே இருக்குது, வந்து உட்காரலாம்ல, ஏன் உட்கார மாட்டுறாங்க? எவ்வளோ காலியாக இருக்குது, வந்து உட்காரலாம், அவங்களுக்கு இடம் கொடுக்கலாம், அவங்களும் மனுஷங்க தான். அதுக்கு நீலே ஸ்பெஷல் வந்துட்டு அங்கே போய் உட்காந்துட்டு எதுக்கு உட்காடுறீங்க? அது மட்டும் சிலவங்க என்ன பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இந்த லவ்வர்ஸ் வராங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இங்கே தான் வந்து அவங்களோட ஒற்றுமையாக அவங்களோட பாசத்தெல்லாம் காட்டணுமா? தேவையே. நீங்கள் அழகாக லேடிஸ் வந்து நார்மலாக இங்கே காலியாக தான் இங்கே வந்து உட்காந்து ஜென்ஸுக்கு இடம் கொடுக்கலாம்ல. பாவம் அவங்க நின்றுட்டு எவ்வளோ வேலையெல்லாம் பார்த்துட்டு தானே வருவோம், அவங்களும் அப்படி தானே ரொம்ப களைப்பாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு இடக்கல. ஜென்ஸ் வந்து சொல்ல முடியாமல் கேட்க முடியாமல் அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்துட்டே இருக்காங்க. எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நல்லா ஜாலியாக லேடிஸ் உட்காந்துறாங்க பக்கத்துலேயே, நாட் ஈவன் ரொம்ப தூரம் கூட கிடையாது அந்த இடம். இங்கேருந்து அந்த லேடிஸு கம்பார்ட்மெண்ட்லேருந்து அந்த பக்கத்து வந்து ரொம்ப தூரம் கூட இல்லை, பக்கத்துலேயே தான் அங்கே உட்காந்துருக்காங்க. அங்கேருந்து தள்ளி வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கலாம். பாவம் ஜென்ஸ் எல்லாம் நின்றுக்கிட்டே அப்படியே கேட்டுட்டு பார்த்துட்டே இருக்காங்க தவிர, ஆனால் அவங்களால கேட்க முடியல. இங்கே போய் உட்காருங்கண்ணே, எங்களுக்கு இடம் வேணும்போது கேட்க மாட்டுறாங்க. நின்றுட்டு அவ்வளோ கூட்டத்தில் நின்றுட்டு வராங்க. ஆனால் லேடிஸ் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அவங்க லேடிஸ் வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் உட்காரலாம்ல, கொஞ்சம் ஜென்ஸுக்கும் இடம் கொடுக்கலாம்ல, அப்போ அவங்களுக்கு ஃப்ரீயாகும், அந்த இடத்த வந்து ஜென்ஸ் ஆக்குபை பண்ணிக்கலாம்ல. ஏன் அது கொஞ்சம் கூட ஒரு காமன் சென்ஸ் கிடையாதா? அது யோசிக்கலாம்ல லேடிஸ்லாம். இது நான் எதுக்கு போடுறேன்னா, அட்லீஸ்ட் இதுமேலாவது லேடிஸ், நீங்கள் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் ஏறும்போது ட்ரெயின்லையோ ஏதோ ஒரு இதில் ஏறும்போது லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் போய் உட்காருங்க. காலியாக இருந்துச்சுன்னா, காலியாக இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து போய் ஜென்ஸை அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் உட்காந்துக்கலாம், எது வேணால் பண்ணியிருக்கலாம். இங்கே காலியாக இருக்கும்போது அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த இடத்த கொடுங்க. ஸோ அவங்க வந்து அதில் உட்காந்துட்டு நல்லபடியாக வருவாங்க ஜென்ஸும். நீங்கள் போய் இங்கே காலியாக விட்டுட்டு அங்கே போய் உட்காந்துட்டு அவங்களோட இடத்தையும் நீங்கள் இது பண்ணிக்காதீங்க ப்ளீஸ். கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசித்து நீங்கள் அந்த இடத்த வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. காலியாக எதுக்கு போகணும்? ஓகேங்களா? ப்ளீஸ் மக்களே, கொஞ்சம் யோசிங்க. முக்கியமாக லேடிஸ் கொஞ்சம் யோசிங்க. தேங்க்யூ.